அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வெல்கம் பேக் டு DIALADVISOR. என் பேர் சரவணன். நம்ம பல வீடியோக்களில் ஏசியை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்தணுங்கிற விஷயத்தை பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில் இன்றைக்கி ஏசியை பாதுகாக்கக்கூடிய ஸ்டெபிளைசரை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்டெபிளைசர்னு சொன்னால் பல கம்பெனிஸ் இருக்குது. சிங்கிள் பூஸ்டர், டபுள் பூஸ்டர், ட்ரிபிள் பூஸ்டர்னு வேரியண்ட் இருக்குது. சரி, ஓகே, எந்த ஏசிக்கு எந்த ஸ்டெபிளைசர் போடலாம், அது பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது இல்லையா? ஸோ சிம்பிள், ஒரு டெக்னீஷியன்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அதாவது இங்கே நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டெக்னீஷியனை காண்டாக்ட் பண்ணி இந்த ஏரியாவுக்கு எந்த ஸ்டெபிளைசர் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா, ஏன்னா அந்த இடத்துல அவங்க சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த ஏரியாவில் என்ன கரண்ட் சப்ளை வருது அப்படிங்கிறத உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இல்லைனா ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு சிம்பிளாக என்ன வோல்டேஜ் வருது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டெபிளைசரை பயன்படுத்தலாம். ஏங்க எல்லார் வீட்லேயுமே ஒரு திருப்புளி, ஸ்பேனரு இதெல்லாம் ஒரு டூல் கிட்ட எல்லார் வீட்லையுமே வச்சுருப்போம் இல்லையா? அதில் நம்ம ஒரு டூலை சேர்த்து எப்பவுமே வச்சுக்கிட்டாக்கா நமக்கு நல்லது தான். அந்த டூல் பேர் மல்டிமீட்டர் இல்லைனா கிளாமீட்டர். ஸோ இது என்ன பயன்பாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் அப்ளையன்ஸுக்கு எல்லாத்துக்குமே கரண்ட் சப்ளை தேவை. எல்லாத்துக்குமே கரண்ட்டு ப்ராப்பரான கரண்ட் வந்தால் தான் எந்த ஒரு மிஷினரியும் ப்ராப்பராக ஒர்க் ஆகும். ஸோ அந்த கரண்ட் சப்ளை நம்ம எப்படி செக் பண்ணிக்க முடியும்? நார்மலாக ஸ்டெபிளைசரில் பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் மீட்டர் இருக்கும். அதில் எவ்வளோ சப்ளை வருதுங்கிறத நமக்கு காட்டும். ஒருவேளை அந்த டிஜிட்டல் மீட்டர் ஸ்டெபிளைசர் இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீட்டர் ஒருவேளை இன்புட்டை காட்டுது, அவுட்புட்டும் வேறு மாதிரி கொடுக்குதுன்றது விஷயங்கள் நமக்கு தெரியாது. நம்ம பார்க்குறத நம்ப முடியாது. ஸோ அதுக்காக நம்ம ஒரு மல்டிமீட்டரோ இல்லை கிளாமீட்டரோ வாங்கி வச்சுருந்தோம்னா எப்போ ஒன்றாவும் நம்ம ஒரு ஃப்ளக் பாயிண்டில் கனெக்ட் பண்ணி எவ்வளோ சப்ளை நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்குங்கிறத டீட்டெயிலை க்ளீனாக தெரிஞ்சிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டெபிளைசரை ஃபிக்ஸ் பண்ணோம்னாக்கா நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராமல் ஏசி நல்ல பாதுகாப்பாக இருக்கும். ஒரு கஸ்டமர் பிளேஸில் நான் பார்த்த ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது யார் மேலே தவறுன்றது சரியாக தெரியல. பார்த்தீங்கன்னாக்கா பல லட்ச ரூபா கொடுத்து ஒரு வீட்டை வாங்கியிருக்காங்க, ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த ஃப்ளாட்டில் 2 ரூம் இருக்குது. ஸோ மாஸ்டர் ரூமில் 1.5 டன்னேஜ் ஏசி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ரூமில் 1 டன் ஏசி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 2 ஏசியுமே புது ஏசி வாங்கியிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இவ்வளோ பண்ணவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்டெபிளைசர்னு வரும்போது ஒரு ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஸ்டெபிளைசர்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் சிங்கிள் பூஸ்டர். ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கஸ்டமர் கால் பண்ணி கூப்பிட்டாங்க. இந்த ஏசி ஃபிக்ஸ் பண்ணி 1 வாரம் தான் ஆகுது, பட் ஆனால் ஒரு ஏசி ஒர்க் ஆகுது, ஒரு ஏசி ஒர்க் ஆகலை, அது என்ன ப்ராப்ளம் பார்க்கலாம் சொல்லிட்டு போயிருந்தேன். ஸோ அங்கே என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்டோரில் இருக்கக்கூடிய போர்டு ஷார்ட்டாக இருந்தது. ஸோ இன்டோரில் இருக்கிற போர்டு ஷார்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் போர்டை கழட்டி கொண்டு ரெடி பண்ணி சர்வீஸ் பண்ணி எடுத்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனாலும் இந்த போர்டு ஏன் ஷார்ட் ஆச்சுன்னு செக் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, 2 ரூமுக்கு 2 ஏசி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக இருக்குது. ரூமோட சைஸுக்கு தகுந்த மாதிரி ஏசியும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் கரெக்டாக இருக்குது. ஆனால் 2 ஏசிக்கும் காமனாக ஒரு ஸ்டெபிளைசரை கனெக்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் சிங்கிள் பூஸ்டர். அந்த அளவுக்கு கஸ்டமர் டெக்னீஷியன் கிட்ட இந்த மாதிரி பண்ணுங்க, அதுக்கு தேவையில்லாமல் பண்ண வேண்டாம், இன்னொரு ஸ்டெபிளைசர் வாங்க வேண்டாம், ஒரு ஸ்டெபிளைசர்லேயே கனெக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாரா? இல்லை அரைங்குறையமாக ஒரு டெக்னீஷியன்லாம் இந்த ஊரில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அவங்க 2 ஏசிக்கும் ஒரு ஸ்டெபிளைசர் போதும்னு சொல்லி கனெக்ட் பண்ணாங்களாங்கிற டீட்டெயில் சரியாக தெரியல. அதுவும் சிங்கிள் பூஸ்டரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2 ஒயரையும் இன்டோரில் ஸ்டெபிளைசரில் கனெக்ட் பண்ணக்கூடிய 2 ஒயரையும் ஒன்றா முடுக்கி நம்ம ஃபேஸ் நியூட்ரல் அதில் கொடுத்து நம்ம ஸ்டெபிளைசரில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க மாஸ்டர் பெட்ரூமில் இருக்கக்கூடிய ஏசியை பயன்படுத்தியிருக்காங்க, ஓடி இருக்குது. சேம் சின்ன ரூமில் இருக்கும்போது செகண்டாக ஒரு ஏசி ஆன் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் ஆன் ஆகிட்டு கம்ப்ரஸர் ஆன் ஆகி ஒரு சில நிமிஷங்களில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஒயர் பஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த ஒயர் பார்த்தீங்கன்னாக்கா வெடித்ததுனால அதுக்கப்புறம் அந்த ஏசி ஒர்க் ஆகலை. ஸோ நார்மலாக அந்த ஒயர் தான் ப்ராப்ளமாக இருக்குமான்னு பார்த்தா அந்த ஒயர் மட்டும் ப்ராப்ளம் இல்லை, ஏசியில் இருக்கக்கூடிய இன்டோரில் போர்டும் ஷார்ட்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஏசியை நம்ம பாதுகாப்பாக பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக நம்ம ஒரு ஏசிக்கு ஒரு ஸ்டெபிளைசர் தான் பயன்படுத்தணும். நார்மலாக டிவிக்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்டெபிளைசர்னு பார்த்தீங்கன்னா, அதில் டிவிக்கு ஒரு ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, செட்டப் பாக்ஸுக்குன்னு ஒரு ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, இன்னும் ஒரு நல்ல ஸ்டெபிளைசர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் 2 ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது டிவிக்கு உண்டான ஸ்டெபிளைசர்.
ஸோ அதில் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஏசியில் இருக்கக்கூடிய ஏசிக்குன்னு கனெக்ட் பண்ணக்கூடிய ஸ்டெபிளைசரில் 2 ஏசியை ஒரு ஸ்டெபிளைசரில் அதுவும் சிங்கிள் பூஸ்டரில் கனெக்ட் பண்ணுறதுன்றது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்கும் பாருங்களேன். ஒரு டெக்னீஷியனாக இருக்கட்டும், ஒரு கஸ்டமர் தெரியாமல் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு டெக்னீஷியனுக்கு இது மாதிரி கனெக்ட் பண்ணால் ப்ராப்ளம் வருங்கிறது நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு தெரியாத ஒரு டெக்னீஷியன் வந்து உண்மையிலேயே ஒரு டெக்னீஷியனாக இருக்க மாட்டான். அந்த மாதிரி டெக்னீஷியன்களை கூப்பிட்டிங்கன்னா நம்ம ஏசிக்கு எந்தெந்த வகையில் ப்ராப்ளம் வருதோ இந்த மாதிரி டெக்னீஷியன்கள்னால பல ப்ராப்ளங்கள் வரும். அதனால் நல்ல டெக்னீஷியனாக தேர்ந்தெடுத்து உங்களோட ஏசியோடைய சர்வீஸுகளை பாருங்கள். அதனால் உங்களோட ஏசி இன்னும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி அரையங்குறையமாக இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு டீட்டெயிலை கொடுத்து பண்ணக்கூடிய ஏசி டெக்னீஷியன்களை இத்தோட கைட்டு விட்டுருங்க. அதனால் நல்ல டெக்னீஷியன்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏசி நல்ல பயன்பாட்டில் இருக்கும். ஸ்டெபிளைசர் அந்த நீங்கள் வந்து நார்மலாக வந்து இந்த ஸ்டெபிளைசரில் வச்சு வைக்கிறீங்க. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு எம்சிபியும் நீங்கள் கூட சேர்த்து வைக்கிறது நல்ல விஷயம். அதுக்கு நீங்கள் வந்து ஏசி டெக்னீஷியன் அழைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு நல்ல ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டிங்கனாக்கா என்ன ஏசி ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க, 1 டன்னா இல்லை 2 டன்னா அந்த மாதிரியான வேரியண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு எம்சிபி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். எம்சிபியை பொறுத்த வரைக்கும் 15 to 25 வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எம்சிபி வந்து என்ன ஏசி பயன்படுத்தணுமோ அது தகுந்த மாதிரியான எம்சிபி நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக ஏசி வந்து ப்ராப்ளம் இல்லாமல் பல வருஷங்களுக்கு உங்களுக்கு தொல்லை கொடுக்காமல் ஓடிட்டு இருக்கும் நல்லா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.